Chettinad Random Samayal. இன்றைய சமையலில் வந்து நம்ம முட்டை குடமிளகா மசாலா செய்ய போகிறோம். இதுக்கு வந்து தேவையான பொருட்கள் வந்து தாளிக்க வந்து சோம்பு, கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு வந்து நம்ம பேஸ்ட் பண்ண போகிறோம். பேஸ்ட் பண்ணி வச்சுக்கணும். முட்டை 4 வந்து வேக வச்சுருக்கேன். இது மிளகாத்தூள் 1 ஸ்பூன், தேவையான உப்பு தேவையான எடுத்துக்கணும். 1/2 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் எடுத்துக்கணும். இது வந்து கேப்சிகம் குடமிளகா வாங்கியிருக்கேன். இதோட தான் போட்டு மசாலா செய்ய போகிறேன். குடமிளகாயை கட் பண்ணிக்குவோம். 3 ஸ்பூன் எண்ணெய் விடணும். இது வந்து சோம்பு 1 ஸ்பூன் போடுறோம். கருவேப்பிலை, வெங்காயம் வந்து இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணிக்கணும். வெங்காயத்தை போட்டு நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இப்போ மஞ்சத்தூள் போடுறோம். வெங்காயம் வதங்கணுன்னு மஞ்சத்தூள் போடுறோம். மிளகாத்தூள் 1 ஸ்பூன் போடுறோம். இப்போ இஞ்சி பூண்டு நல்லா பேஸ்ட் அரைச்சி அது 1 ஸ்பூன் போடுறோம். இதெல்லாம் சேர்த்து நல்லா மசாலாயாக கிளறணும். இப்போ இந்த தக்காளி 2 எடுத்துருக்கேன். அதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறோம். மிக்சியில் பேஸ்ட் அரைச்சா அந்த பேஸ்ட்டை வந்து அதோட ஊற்றுறோம். எல்லாம் நல்லா சேர்ந்து நல்லா கிரேவியாக இருக்குது. இப்போ வந்து குடமிளகாயும் அதில் போடுறோம். நல்லா குடமிளகாயம் போட்டு நல்லா வதக்கிட்டு இதுக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறோம். ஏன்னா கிரேவி தானே பண்ண போகிறோம். அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டால் போதும். குடமிளகா வெந்து வர வரைக்கும் ஊற்றினா போதும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கிறோம். இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா வெந்து வந்துடுச்சு மசாலா. குடமிளகா, வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா சேர்ந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ முட்டை இந்த மாதிரி 4 கட் பண்ணிக்கிறோம். கட் பண்ணி போடுறோம். அப்போ தான் மசாலையெல்லாம் நல்லா உள்ளே இறங்கும். இப்போ 3 முட்டை அதில் வந்து கட் பண்ணி போடுறேன். இப்போ 1 முட்டை எடுத்து அதோடைய வெள்ளைக்கரு மட்டும் வச்சு நம்ம கேரட் துருவலில் வச்சு துருவிடுறோம். துருவிட்டு அதோடு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மசாலாவாக கிளறணும். இப்போ முட்டை குடமிளகா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம கேப்சிகம் போட்டிருக்கோம். அதில் வந்து விட்டமின் ஏ, சி எல்லாமே இருக்குது. இது வந்து நம்ம ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ் அது மாதிரி தான் போட்டு நம்ம சமைச்சு சாப்பிடுவோம். இந்த மாதிரி முட்டையிலையும் போட்டு இந்த மாதிரி செய்து சாப்பிட்லாம். இது மாதிரி நீங்களும் செய்து சாப்பிட்டு மகிழுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.